வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஒரு 5.1 ஆம்பிளிஃபையர் தான் செஞ்சுருக்கோம். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆம்பிளிஃபையரில் நம்ம ஜெம்டெங் கம்பெனியோட சப்ப்ரீ போர்டு, பேஸ் டபுள் போர்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதோட ரிசல்ட் வேறு லெவலாக இருக்குது. அதோட ரிசல்ட்டை நம்ம இந்த ஆடியோ டெஸ்ட்டில் பார்க்கலாம் இந்த வீடியோ கடைசியில். இந்த ஆம்பிளிஃபையரில் பார்த்திங்கன்னா நம்ம ஐப்ளே யூஎஸ்பி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இது யூஎஸ்பி ஆன் ஆஃப் சுவிட்சு, அப்புறம் யூஎஸ்பி ஆக்ஸ் செலெக்ஷன் சுவிட்ச் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 5.1 இன்புட் இந்த ஆம்பிளிஃபையரில் இருக்காது. ஒன்லி யூஎஸ்பியிலேருந்து போகிற இன்புட்டும் ஆக்ஸ்லேருந்து போகிற இன்புட்டும் நம்ம ப்ரீ செக்ஷனுக்கு போயிட்டு 5.1 கன்வெர்ட் ஆகி ஒர்க் ஆகும். 5.1 டிவிடி இன்புட் டம்மியாக தான் இருக்கும், இந்த ஆம்பிளிஃபையரில் கொடுக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம 6 சேனலுக்கு உண்டான வால்யூம் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே நம்ம 100K தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா டோட்டலாக மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல். ஒரு பவர் இண்டிகேஷனுக்காக ஒரு எல்இடி கொடுத்துருக்கோம். இந்த டைப் டாகிள் டைப்பில் நம்ம ஏசி பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட் வியூ. வாங்க இன்டீரியரில் நம்ம என்னென்ன காம்பவுண்டெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது கிளியராக பார்க்கலாம். இதுதான் இன்டீரியர் வியூ. இதில் பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வைஸ் பார்த்திங்கன்னா 24-0-24 7 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். 24-0-24 7 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். மேக்ஸ் ஒர்த் டிரான்ஸ்ஃபார்மர். இதில் 0-12 12-0-12 24-0-24 இந்த மாதிரி 3 டேப்பிங் வரும். இது பவர் செக்ஷன். இந்த போர்டு பார்த்திங்கன்னா STK4191. அப்புறம் பார்த்திங்கன்னா 5 சேனலுக்கு 2050 நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் ப்ரீ செக்ஷன் ஜெம்டெக் கம்பெனியோட பேஸ் டபுள் போர்டு. இதில் இருக்கிற காம்பவுண்ட் பிசிபி எல்லாமே பார்த்திங்கனாலும் குவாலிட்டியாக போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு காம்பவுண்ட்டும் கெல்டான் கெப்பாசிட்டர்ஸ் எல்லாமே குவாலிட்டியான எம்எஃப்ஆர் ரெசிஸ்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆடியோ ரிசல்ட் நம்ம இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் பார்க்கலாம். இதில் நம்ம வால்யூம் கண்ட்ரோல்ஸ் டைரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இந்த மாதிரி கண்ட்ரோல் வெளியில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதிலேருந்து ஒயர் சால்டர் பண்ணி நம்ம அதில் சால்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது ஜெம்டெக் கம்பெனியோட சப்ப்ரீ போர்டு. இதில் பேஸ் ரிசல்ட் பக்காவாக இருக்குது. நம்ம எந்த ஐசிக்கு வேணாலும் இந்த போர்டு மேட்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல், ஃபேஸ் கண்ட்ரோல் எல்லாமே ப்ரீசெட்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணுன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வால்யூம் கண்ட்ரோலாக நம்ம கேபினில் மேனுவலாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வெளியில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் வெளியில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரோல் தான் ரிமூவ் பண்ணிவிட்டு வெளியில் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அடுத்தது இது பார்த்திங்கன்னா ஹைடெக் கம்பெனியோட சென்ட்ரு சரவுண்டு போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட ரிசல்ட்டும் அருமையாக இருக்குது. நம்ம ரெகுலராக மேக்ஸிமம் இந்த போர்டு தான் சென்ட்ரு சரவுண்டுக்கு யூஸ் பண்ணுறோம். இதுதான் ஆம்பிளிஃபையரோட இன்டீரியர் வியூ. ஒயரிங் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட இந்த ஆம்பிளிஃபையரோட ஆடியோ ரிசல்ட்டை கேட்டுட்டு ஆடியோ ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது அந்த ரிசல்ட்டை பற்றியும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுக்குறோம். அதில் காண்டாக்ட் பண்ணி உங்களோட பட்ஜெட்டில் என்ன பட்ஜெட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியான ஆம்பிளிஃபையர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் வேணும்னு கேட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். வாங்க இந்த ஆம்பிளிஃபையரோட ஆடியோ ரிசல்ட்டு அண்டு சப்வூஃபர் பேஸ் பஞ்ச் எல்லாமே நம்ம பார்க்கலாம். வாங்க ஆடியோ ரிசல்ட் பார்க்கலாம்.